They really just don't resting stage at night, and we call that torpor. What do they need 60? வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு SMS தமிழ். யாராவது ஊருக்கு போனால் நம்மெல்லாம் பாசமாக வழி அனுப்பி வைப்போம் இல்லையா? அது மாதிரி இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஆளுங்களை வழி அனுப்ப தான் இங்கே எல்லோரும் க்யூவில் நின்றுட்டுருக்காங்க. ஸோ இப்போ ஒரு ஷட்டில் பிடிச்சி நம்ம ரெடி க்ரீக் பார்க் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறோம். இந்த பார்க்கில் நாம் யாரை மீட் பண்ண போகிறோம், யாருக்கு வழி அனுப்ப போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஹம்மிங் பேர்ட் அப்படிங்கிற பறவை இனத்தை தான் நாம் வழி அனுப்ப எல்லாருமே இன்றைக்கி இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். கொட்டுற மழை, பட் எல்லோரும் ரெயின் கோட்டையும் போட்டுட்டு இந்த ஈவெண்ட்டுக்காக வந்திருக்காங்க. ஸோ ஹம்மிங் பேர்ட் ஏன் போகுது, எங்கே போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்படி ஊட்டி மாதிரி புகைமயமாக ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஈவெண்ட்டுக்காக நிறைய கடைகளை வச்சு சூப்பராக எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. குட்டி குழந்தைங்க கூட மழை அப்படிங்கிற காரணம் இல்லாமல், எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எல்லாரும் பெருசாக கேதர் ஆகி இந்த ஈவெண்ட்டை ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னு உங்களுக்கு கெஸ் பண்ண முடியுதா? No, not an eagle. இது ஒரு டர்க்கி ஃபெதர். What do you think? It's a turkey wing. குழந்தைங்க டச் பண்ணி ஃபீல் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. அந்த சைடில் சின்னதாக தெரிஞ்சது வந்து வவ்வாலோட சின்ன வவ்வால். இங்கே பார்த்தீங்கன்னா கேர்ள் ஸ்கவுட் அப்படிங்கிற விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஸ்கவுட் நம்ம ஸ்கூல்லலாம் ஜாயின் பண்ணுவோம்ல, ஸோ அந்த ஸ்கவுட்டுக்காக வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஸ்கவுட்டில் அவங்க என்னென்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு போட்டு முக்கியமாக பார்த்தா அவங்க இந்தியா கூட டூர் போயிருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா இந்த ஹம்மிங் பேர்டோட மைக்ரேஷன் தான். ஹம்மிங் பேர்ட் நார்த் அமெரிக்காவில் இருக்குது. ஏன்னா இங்கே சம்மர் சீசன் இருக்குது. இங்கே சம்மர் முடிக்கும் போது இந்த ஹம்மிங் பேர்டு வந்து அப்படியே கிளம்பி சவுத் சைட் போயிடுமா. ஏன்னா அங்கே இப்போ தான் ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பிச்சு. ஸோ எங்கே சூடான இடம் இருக்குதோ அந்த இடத்த தேடி இந்த ஹம்மிங் பேர்ட் நேச்சுரலாகவே போகுது. கடவுள் அப்படி தான் படைச்சிருக்காரு. ஸோ அந்த ஹம்மிங் பேர்டோட ஜேர்னியை தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணி இதுதான் யுனைடெட் ஸ்டேட்ஸோட மேப். அந்த ஹம்மிங் பேர்ட் பறவை ஒவ்வொரு மாதமும் எங்கே இருக்கும் அப்படிங்கிறத இதில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அழகான பேட் பெயிண்டிங்லாம் வச்சுருக்காங்க. நேச்சர் பார்க். இங்கே தான் எல்லாரும் இன்னைக்கு ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. Yeah. So the other cool thing that it does is if you look underneath, don't touch it, but see how it goes zigzag, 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 zigzag. பார்க்க வந்து ஹம்மிங் பேர்டை நாம போய் பார்த்துடலாம். Also made in America. How many things can you say that about these days? எட்டி பார்த்தா மைக்கை வச்சு ஹம்மிங் பேர்ட் செக்ஷனில் ரொம்ப சீரியஸாக என்னமோ பேசிகிட்டு இருந்தாங்க. பார்க்கலாம் அப்படின்னு உள்ளே நுழைஞ்சோம். இந்த லேடி ரொம்ப சீரியஸாக ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு எட்டி பார்த்தோம். ஆஹா, என்னன்னு பார்த்தா அதுக்குள்ளதான் ஹம்மிங் பேர்ட் இருக்கு. எவ்வளவு குட்டியா இருக்கு பாருங்க. அதை நம்ம ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. Especially with a nice long tail, which is 27. What is a hummingbird's normal body temperature? About 106 to 108. It's definitely higher than ours, but maybe not as high as you think that it would be given their lifestyle. கோலா அங்கே சுற்றி இருந்த மக்கள் கிட்ட அத்தனை கொஸ்டினுக்கும் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அந்த குட்டி ஹம்மிங் பேர்டை கையில் எடுத்துட்டாங்க. ஸ்ட்ரா மாதிரி இருக்கிறத ஒரு இதை வச்சு ஊதுறாங்க. அது எதுக்காக ஊதுறாங்க அப்படின்னா அதோட அந்த ஃபெதர்ஸ்லாம் மெதுவாக நல்ல சாஃப்டாக அப்படியே அதுக்கு அவ்வளோ உள்ளே இருந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்த ஃபெதர்ஸ்லாம் விரியட்டும் அப்படிங்கிறதுக்காக அழகாக ஊதுறாங்க. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்க. This is pretty typical. If they're well fed, if they're not fidgety because they're hungry, generally pretty easy to handle. If I was banding a cardinal right now, if I was working with a northern cardinal, you'd think the world was coming to an end because it would be screaming, kicking, biting. Yeah, it's not fun working with cardinals. As pretty as they are, it's not fun. கூடவே இந்த ஹம்மிங் பேர்ட்ஸ் எல்லாம் டைம் சேவையும் செய்யும் அப்படின்னு அவங்க பெட்டை பற்றி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. Give them one more chance to eat.
And then I'm going to, ஸோ கடைசியாக ஹம்மிங் பேர்டை பறக்க முன்னாடி ஹம்மிங் பேர்ட் சாப்பிடுதா அப்படின்னு பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. ஹம்மிங் பேர்டோட சிறகுகளை அழகாக ஊதி பதப்படுத்தி அதுக்கு சாப்பாடும் கொடுத்துட்டு அதுக்கு பை பை சொல்ல போகிறாங்க. I would expect a lot of on this guy, but he's either not started or he's almost completed the molt that they go through at this time of year in the late summer. Gorgeous, Geo. That's pretty much it. Yeah, he's not covered in pin feathers the way most adult males would be right now, for whatever reason. He's either ahead of schedule or behind schedule, but that's okay. But you can't tell if he's 1 year old. I cannot பூக்களில் இருக்க நெக்டர் தான் சாப்பிடும். அதை சாப்பிட வைக்க ட்ரை பண்ணுறாங்க. பறக்க முன்னாடி அதுக்கு பாசமாக சாப்பாடு கொடுத்துட்டு way back here, to be honest, won't take much once the weather clears. He will. They really just don't get along very well. So it's just the way they are, and that's what they need to do and how they need to be to survive. They're very highly evolved creatures. So they're solitary. So yes. ரொம்ப தூரமாக இருந்த ஹம்மிங் பேர்ட் இப்போ நம்ம பக்கத்தில் ரொம்ப கிட்ட வந்துருச்சு. Size of a quarter. They're quite small. Nice adult male. Adult male ruby-throated hummingbird. Adult male. And we've got more coming, folks. So I want to be able to. ஹம்மிங் பேர்டை இவங்க கையில் கொடுத்துட்டாங்க. இவங்க தான் இந்த ஹம்மிங் பேர்டை பறக்க விட போகிறாங்க. இந்த தேவதையோட He's breathing about 60 times a second. So all you feel is vibration. That's what she's feeling as he sits on. You also feel very warm because her body temperature is higher than ours. எல்லாரும் காத்துட்ருக்காங்க. Gotta get going. பறந்துருச்சு. ஹம்மிங் பேர்ட் போயிடுச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸை ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணிட்டு அதை சூப்பராக பறக்க விடுறாங்க. அது யார் கையில் பறக்க விடணுமோ அவங்க ஒரு $20 பே பண்ணணும். அதை அவங்க ஒரு ரிசர்ச் டொனேஷனாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் ஹாப்பியாக பண்ணுறாங்க. ஸோ பை பை ஹம்மிங் பேர்ட். இந்த பக்கம் போகணும். அழகான குட்டி குளம், அதில் அழகான மீன்கள். ஸோ இங்கே உள்ளே போனீங்கன்னா ஸ்னேக்கு நிறைய ரெப்டைல்ஸ் இருக்கும். எனக்கு பிடிக்காத செக்ஷன் குட்டீஸ்க்காக போகலாம். எல்லா பக்கமும் இயற்கை பச்சை பச்சையாக இலைகள், மழை பெஞ்சதுனால ரொம்பவே அழகாக இருக்குது. இன்னும் ஒரு அழகான பேர்ட் ஃபீடர் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் வந்து அதில் சூப்பராக ஜாலியாக சாப்பிட்டுட்ருக்காங்க. நீங்களும் வீட்டில் இப்படி பேர்ட் ஃபீடர் வச்சிங்கன்னா அது சூப்பராக சாப்பிடும். நேச்சரை ப்ரிசர்வ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டிருக்கோங்க எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு என்ன மழை பெஞ்சாலும் சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டுருக்காங்க. ஸோ இங்கே தான் எல்லா போர்ட்ஸும் இருக்குது. ஸோ நேச்சர் சென்டர், பேர்ட் பேண்டிங், நான் எல்லா லொக்கேஷன்ஸையும் பார்த்து விசிட் அடிச்சுக்கலாம். இங்கே சூப்பரான மியூசிக் பேண்ட் இருக்குது. குட்டீஸ்க்கு விளையாடுறதுக்கு ரொம்பவே அழகழகான விஷயங்கள் இருக்குது. வாவ், மரம் மாதிரி ஒரு செட்டப்பு. நம்ம ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்தோம்னா அங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கான இடங்கள் இருக்குது. கண்டுபிடிக்கிறேன். ஸோ கிட்ஸுக்கு ஜம்ப் பண்ணி விளையாடுறதுக்கு இந்த இடம் இருக்குது. குட்டீஸ் ஜம்ப் பண்ணி விளையாடலாம். இங்கே நீங்களும் எலி மாதிரி டனலில் விளையாடுறதுக்கு இந்த இடம் இருக்குது. ஸோ நிறையவே என்டர்டெய்னிங்கான இடங்கள் இருக்குது. ஃபுல்லும் மரமாக நேச்சராக ரொம்ப ஃபுல்லும் மரங்கள் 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 மரங்கள்னு அவ்வளோ அழகாக இருக்குது இடம். இங்கே நீங்கள் புக்ஸ் டொனேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச புக்ஸ் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு நல்ல இனோவேட்டிவ் ஐடியா அப்படின்னு சொல்லலாம். யூஎஸில் இது மாதிரி நிறைய பிளேசஸில் பார்த்துருக்கேன். டேக் அ புக், லீவ் அ புக். ஆசம் ஐடியா. எங்கே தான் கிட்ஸ் ப்ளே ஏரியா. குட்டீஸ் ஜாலியாக விளையாடினாங்க. எல்லாமே பிளாஸ்டிக்காக இல்லாமல் உட்டன் டாய்ஸாக இருந்துச்சு. மூங்கில் கூடை, அவங்க விளையாடுற பிளாக்ஸ், அங்கே இருந்த உட்டன் ஷெல்ஃபு, மேசை, நாற்காலின்னு எல்லாமே உட்டன் ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி ஒன்றும் இல்லை, நிறைய ஹம்மிங் பேர்ட்ஸ் அன்னைக்கு நாள் முழுக்க பறக்க விடப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இந்த ஹம்மிங் பேர்ட்ஸோட ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்து அதை உங்க கூட ஷேர் பண்ண முடிஞ்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி அழகான வீடியோக்களுக்கு சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி.